இந்த ஷவர்லே ஸ்பார்க் இருக்கு இல்லையா, இந்த மாடல் வந்து டிஸ்கன்டினியூ ஆன மாடல் இல்லையா? எஸ் சார். ஸோ இந்த கார் வந்து நீங்கள் ரிப்பேர் பார்க்குறீங்களா இங்கே? சார் வெரி ஃபியூ கார்ஸ் தான் இங்கே இருக்குது. 2013 ஸ்பார்க் அது நிறைய பேர் வந்து பெட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த பெட்டாக வச்ச வெஹிக்கிள்ஸ்க்கு வி ஹேவ் டு டேக் கேர். ஒரு வீட்டில் ஒரு ஆள் மாதிரி வந்து வச்சுருக்காங்க அந்த வண்டிங்களை, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து ஸ்டாப்பான மாடல்ஸுக்கு ப்ரீயாக ஆர்டர் பண்ணி ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி வச்சுருவோம். ஒன்று இல்லாட்டி வந்து நம்ம வீட்டுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி என்னென்ன பொருள் மெயினாக தேவையோ அந்த மாதிரி வந்து இப்போ ஃபோர்ட் டிஸ்கண்டினியூ ஆகிருக்கு. அதே மாதிரி வந்து செவர்லே டிஸ்கண்டினியூ ஆகும்போது கூட மேஜர் பிரேக் பேட்ஸ் ஆகட்டும், கிளச் செட் ஆகட்டும், மேஜர் பார்ட் எது வண்டியில் போகுமோ அந்த பார்ட்ஸ் வந்து நம்ம ஆர்டர் பண்ணி முன்னாடியே எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து வி ஆர் ஏபிள் டு சர்வே. இந்த ஷவர்லே இந்த ஸ்பார்க்கில் வந்து என்ன அன்றைக்கி சர்வீஸ் என்ன ப்ராப்ளம்? ஆக்சுவலி வந்து இது 2013 ஸ்பார்க்கு. நம்மகிட்ட கிளச் ஹார்டாக இருக்குன்னு வந்தாங்க. ஸோ வந்து இப்போ வந்து கிளச் ஒர்க் பண்ணுறோம் இந்த வண்டிக்கு. ஸோ ஸ்பேர் பார்ட்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிள் இல்லாட்டி கூட வி ஹேவ் அ காண்டாக்ட்ஸ் ஆல் ஓவர் இந்தியா. ஸோ நம்ம 15 to 20 ஒர்க்கிங் டேஸில் எடுத்துருவோம். நம்ம எடுத்து கொடுத்துடலாம். இட்ஸ் நாட் அ ப்ராப்ளம் அட் ஆல். லைக் அதனால் இப்போ வந்து தைரியமாக எடுத்திருக்கோம். இது இட்ஸ் நாட் அ ஃபஸ்ட் வண்டி. இதை விட ஏகப்பட்ட வண்டி பண்ணி கொடுத்துருக்கோம். பட் இப்போ தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஐ காட் அ சான்ஸ். ஸோ நீங்கள் வந்து பாருங்கள் என்னோடய டெக்னீஷியன் டீம் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறாங்க என்னன்ட்டு. ஆஃப் த என்ஜின் வந்து கண்டிப்பாக பிரிக்க வேண்டியதாக இருக்கும். பட் லைவில் வந்து நான் என்ன எப்படி பண்ணுறோம், என்ன சேஞ்ச் பண்ணுறோம், எப்படி ப்ரோக்ராம்ஸ் போகுது, எவ்வளோ ஹவர்ஸ் ஆகுது நீங்கள் வந்து நேரில் பார்க்கலாம் சார். தேங்க்யூ சார். இது முன்னாடி சொன்ன மாதிரி 2013 செவர்லெட் ஸ்பார்க் கிளச் ஹார்டாக இருக்குன்னு நமக்கு வந்த வேலை. ஸோ நமக்கு இப்போ வந்து கிளச் வந்து இந்த வண்டிக்கு மாற்றுறது நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த கிளச்சு மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 50% என்ஜின் வந்து இப்போ பிரிச்சிருக்கோம். அதாவது கேர் பாக்ஸ் வந்து தனியாக கழட்டி இருக்கும். நீங்கள் கேர் பாக்ஸ் இங்கே பார்க்கலாம். இந்த கேர் பாக்ஸ் கட்டினதுக்கு அப்புறமேட்டு தான் நமக்கு அந்த கிளச்சோட பார்ட்ஸ் எல்லாம் எடுக்க முடியும். ஸோ இப்போது வந்து இதுதான் நம்ம கிளச் பிளேட் நம்ம மாற்ற வேண்டியது. தென் கவர் அசம்பிளி, கவர் அசம்பிளி, இந்த 2 பார்ட்ஸ் தான் நம்ம மாற்ற போகிறோம். ஸோ நம்ம 2 பார்ட்ஸும் இட் வில் பி இன்சர்ட் ஹியர். இந்த இடத்துல மாற்ற வேண்டியதாக இருக்குது. இங்கே இன்சர்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு என்னோடய டீம் மிஸ்டர் எஸ்எக்கி, சீனியர் மெக்கானிக் ஆஃப் மாமலே ஆட்டோமொபைல்ஸ், இவர் தான் வந்து இதை ப்ளேஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஃபஸ்ட் வண்டி கிடையாது, நிறைய வண்டி பண்ணியிருக்காரு. ஸோ இட்ஸ் நாட் அ பிக் சேலஞ்ச் ஃபார் ஹிம். இட்ஸ் சிம்பிள் ஜாப் ஃபார் ஹிம், பட் he does a good job. டச்சு கீழே இருக்கிறது வந்து இட்ஸ் யூஸ்ட் ஒன். இப்போது மாற்ற வேண்டிய பார்ட்ஸ் புதுசு இங்கே இருக்குது சார். ஸோ இதுதான் பார்ட்ஸ் மாற்ற போகிறோம். இப்போ கிளச் வேலையெல்லாம் முடிஞ்சது லைவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கிளச் பிளேட்ஸ் எல்லாம் மாற்றிட்டு நம்ம கேர் பாக்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு ஒர்க் எல்லாம் முடிஞ்சது. ஸோ இனி கொஞ்சம் ஒர்க் பெண்டிங் இருக்குது. அதாவது இப்போது கேர் ஆயில் மாற்ற வேண்டியது இருக்குது, கூலண்ட் மாற்ற வேண்டியது இருக்குது.
அண்டு அதனால் இப்போ வந்து வண்டி மேலே ரேஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து இப்போ வந்து பழைய ஸ்பேர்ஸ் வந்து இங்கே வச்சுருக்கோம். மாற்றின ஸ்பேர்ஸ் இங்கே நீங்கள் பார்க்கலாம். அதாவது அந்த ரிலீஸ் கிளச் பேரிங், அப்புறம் கிளச் பிளேட்ஸ் எவ்ரிதிங் 3 பார்ட்ஸ் சேஞ்ச் பண்ணது இங்கே இருக்குது. ஸோ இந்த 3 பார்ட்ஸும் வந்து கஸ்டமர்கிட்ட வில் ரீஃபண்ட் இட், அவங்ககிட்ட கொடுத்துருவோம். இன்கேஸ் அவன் வேண்டாம் சொன்னால் ஸ்க்ராப்புக்கு போட்டுருவோம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ சார்.